வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான மெது பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 2 கரண்டி கடலை மாவு போட்டுக்கிறோமா, ஒரு கரண்டி மைதா மாவு, ஒரு கரண்டி அரிசி மாவு, உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பு, பெரிய வெங்காயம் ஒரு 2 பொடியாக நறுக்கி போடுறேன், கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி போடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா பெசரிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணுமா. நம்ம மெதுவடை மாவு பக்குவத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கிறேன். இதில் காஞ்ச எண்ணெயை ஒரு கரண்டி ஊற்றிக்கிறோமா. ஊற்றிட்டு அந்த எண்ணெய் ஆறவும் அதையும் சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு காஞ்ச எண்ணெயில் சின்ன சின்னதாக கிள்ளி போடணுமா. தீ மிதமாக இருக்கட்டும். சின்ன சின்னதாக கிள்ளி போட்டோம்னா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே லேசாக புரட்டி விடணும். அப்படியே புரட்டி தீ மிதமாகவே இருக்கட்டும், சிறு தீயாகவே இருக்கட்டும். அப்படியே புரட்டி எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி புரட்டி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடணும். சுவையான மெது பக்கோடா ரெடி. செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. இன்னும் இது மாதிரி அருமையான சமையல்களுக்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.